டு தமிழ் மார்க்கெட் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எக் ஃபாயில் பரோட்டா. இது வந்துட்டு ஒரு புதுமையான டிஷ். இது வரைக்கும் நீங்க யாரும் பார்த்துடாத ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம எக் ஃபாயில் பரோட்டா போடுறோம்னு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ எக் ஃபாயில் பரோட்டாவுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு மைதா, அடுத்தது ஜீனி, சால்ட்டு, முட்டை, இதை ஃபஸ்ட்டு மாவு பிணைஞ்சிக்குவோம். மாவு பிணைஞ்சிட்டு பாக்கி என்னென்ன ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் மாவு பிணைய போகிறேன். இப்போ வந்துட்டு 1 கிலோ மைதாவுக்கு இப்போ தேவையான சால்ட்டு போட்டுக்கிறோம். போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம தண்ணியை ஊற்றிக்கிறோம். 1 கிலோவுக்கு தேவையான தண்ணியை நம்ம இப்போ ஊற்றிக்கிறோம். ஊற்றி அதை நல்லா இப்போ வந்துட்டு கரைச்சிக்க வேண்டியதான். அடுத்தது ஜீனியை போட்டுக்கிறோம். அந்த 1 கிலோவுக்கு தேவையான ஜீனியை போட்டுக்கிட்டோம். அடுத்தது முட்டையை உடைச்சி இப்போ அதெல்லாம் எல்லாத்தையும் மூணையும் சேர்த்து நம்ம கலக்க வேண்டியதான். இந்த முட்டை தான் உடைய மாட்டேங்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். சால்ட்டு, ஜீனி எல்லாம் கரையிறவளுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு மாவு போடுறோம். மாவு போட்டு கொஞ்சோண்டு தேவையானது கொஞ்சோண்டு தேவைக்காக கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம். வச்சுட்டு இப்போ மாவை பிணைகிறோம். நல்லா இப்போ மாவை நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா டைட்டாக இருக்குது. நல்லா டைட்டாகிடுச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் ஆயிலை ஊற்றி அந்த மாவை கொஞ்சம் நேரம் இப்போ நம்ம ஊற வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் அது ஊறட்டும். ஒன்று பாடு. இப்போ அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். மாவு நல்லா ஊறிட்டு இப்போ பேடா பிடிக்க போகிறோம். பார்த்துங்க. மாவை நம்ம தேய்க்க போகிறோம். தேய்ச்சிட்டோம். இது மேலே லைட்டாக ஆயில் கொடுத்துக்கணும். ஆயில் கொடுத்து நல்லா தடவிட்டு ஃபுல்லாக இப்போ வந்து நம்ம ரோல் பண்ணி வைக்கணும். எப்படி ரோல் பண்ணுறோம் பாருங்கள். அவ்வளோதான். இப்படி ரோல் பண்ணி முடிய வைக்க வேண்டியதுதான். ஏற்கனவே ஒரு 4-5 ரோல் பண்ணிட்டேன். இந்த அதே லைனில் இருக்குது பாருங்கள். அப்படியே இன்னும் ஒன்று தான் இருக்குது. அதையும் தேய்ச்சிட்டு ரோல் பண்ணிவிட்டு அடுத்தது எப்படி கட் பண்ணுறது, அதை கட் பண்ணி அடுத்தது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். சரி, இப்போ கட் பண்ண போகிறோம். பாருங்கள். இந்த அளவுக்கு விட பீஸை கட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அந்த பரோட்டாவோட டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அழகாக பார்த்தீங்களா, இது மாதிரி பூவாக வந்துடும். அசல் பரோட்டா இந்த சுற்றினது பூராவே அழகாக டிசைன் மாதிரி வந்துடும். அவ்வளோதான். பார்த்தீங்களா பார்த்தீங்களா அதை வச்சுருக்கோம். இன்னும் பாக்கி கட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்தளவு கட் பண்ணியிருக்கோம். இன்னும் பேலன்ஸ் கட் பண்ண வேண்டியது இருக்குது. ஆயில் நல்லா சூடாயிட்டு இப்போ பரோட்டாவை எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். பாருங்க, ரொம்ப ஹீட் இருந்தாலும் சீக்கிரமாக பார்த்தீங்களா பரோட்டா எவ்வளோ ஃபாயில் ஆனாலும் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த எக் ஃபாயில் பரோட்டாவோட தன்மையே இதுதான்.
புரோட்டா பூரா எண்ணெயில் பொரிச்சாச்சு. இனிமேல் அடுத்தது எக்கு போட்டு மசாலா போட்டு ரெடி பண்ணி சாப்பிட வேண்டியதான். இப்போ அந்த ரெடி பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ ஆயில் புரோட்டாவுக்கு தேவையான பொருளாக ரெடி பண்ணியாச்சு. அவிச்ச முட்டை கட் பண்ணி வச்சுருக்குறோம். அடுத்தது புரோட்டா ரெடி பண்ணியாச்சு. புரோட்டாவும் ரெடியாக வச்சுருக்குறோம். அடுத்தது வந்துட்டு சோயா சாக்ஸு ரெடியாக இருக்குது. அடுத்தது பச்சை மிளகா, ஆனியன், அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கரம் மசாலா, கருவேப்பிள்ளை, ஜீனி, சால்ட்டு. இப்போ எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் வந்துட்டு இப்போ சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு ஆனியனை போடுறோம். நல்லா வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கணும். நல்லா செவக்க வதக்க வேண்டியதான். மழை காலங்கள் வேறு வந்துருச்சு, விரவெல்லாம் வேறு ஈரமாக போயிடுச்சு. அதனால தான் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. அதோட பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த சின்ன பையன் சுதித் இறந்தது வந்துட்டு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. உலகமே அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு மேலே மன உளைச்சல் வந்துட்டு நாங்கள் எங்கள்கிட்டே 2 சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு எங்களுக்கு அந்த வருத்தத்துலேயே வந்துட்டு வீடியோ போடுறதோ எதுவுமே எந்த சிந்தனையுமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் ஏதோ கொஞ்சோண்டு மனம் மாதிரி ஏதோ இருக்கிறோம். இன்னும் தீபாவளி கூட நாங்கள்லாம் கொண்டாடலை இந்த ஒரு இதனால, இந்த இழப்புனால. இருந்தாலும் இந்த சூழ்நிலையில் இந்த வீடியோ போடுறேன், எல்லோரும் பாரு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ வதக்க வேண்டியதான். நல்லா இதையும் வதக்க வேண்டியதான். இப்போ பச்சை மிளகா போட போகிறோம், போட்டாச்சு. அடுத்து தக்காளி போட போகிறோம். தக்காளியும் போட்டாச்சு. இப்போ நல்லா தக்காளியும் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்க வேண்டியதான். நல்லா தக்காளி பச்சை மிளகா நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியதுதான். நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்க வேண்டியதான். அப்புறம் லைட்டாக அரை சால்ட்டு. அடுத்தது வந்துட்டு அரை சால்ட்டு. நம்ம சால்ட்டு வந்துட்டு அரை சால்ட்டாக போட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா அதிகம் போடக்கூடாது. ஏன்னா புரோட்டாவிலையும் நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம். அதனால அரை சால்ட்டு போட்டுங்க. நம்ம ஜீனி போட்டுக்கணும். ஜீனி போடுறோம். ஜீனி போட்டுங்க. ஜீனி போட்டாச்சு. அடுத்து சோயா சாக்ஸு இப்போ ஊற்றுறோம். ஒரு கிலோ புரோட்டாவுக்கு 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிங்க. நான் எந்த அளவுக்கு போட்டிருக்கேன்னு பார்த்துக்குங்க. நல்லா ஃபாயில் பண்ணிக்கிங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபாயில் பண்ணிக்கிங்க. மசாலா நல்லா ஃபாயில் ஆகுது. அடுத்தது கரம் மசாலா ஒரு கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டுங்க போதும். 1 ஸ்பூன் கரெக்டாக 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் தாராளமாக போடலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுங்க. இப்போ வந்து எக்கு அவிச்ச முட்டையை போடுறோம். அவிச்ச முட்டையும் போட்டு ஏற்கனவே ஃபாயில் ஆனதான். இல்லை எண்ணெயில் கொஞ்சம் ப்ரே பண்ணோம்னா கொஞ்சம் அது வந்துட்டு ரஃப்பாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதோட மிக்சிங்கோட டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது புரோட்டா இதில் வந்துட்டு போட்டு அடுத்தது புரோட்டா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். புரோட்டா அவ்வளோதான். புரோட்டா பூரா போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா புரோட்டா. எண்ணெயில் வந்துட்டு ஃபாயில் ஆனிச்சுன்னா இந்த அளவுக்கு ஒயிட்டாகவும் இருக்கும், நல்லா ஃபாயிலாகவும் இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதில் ஃபாயில் ஆகி இதில் வெந்து தம்மில் லைட்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம ஊற வச்சோம்னா அது ஆட்டோமேட்டிக்கு சாப்பிட்டு தன்மை கிடச்சிரும். சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி பார்க்குறேன். எல்லாம் மிக்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
பாயில் ஆகிருக்குது. நம்ம சால்ட்டு அரை சால்ட்டு தான் போட்டிருக்கோம். அதனால் ஏன்னா சால்ட்டு அது போதும். ஏன்னா புரோட்டாவில் ஏற்கனவே மாவில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் அந்த சால்ட்டு இது சேரும்போது கரெக்டாக இருக்கும். கலர்லாம் எப்படி சேஞ்சு ஃபுல்லாக வந்துட்டு கலர் பூரா கரெக்டாக மாறுற அளவுக்கு எல்லாமே சோயா சாக்ஸு, டொமேட்டோ, முட்டை, இந்த முட்டையோட வந்துட்டு அந்த எக்கோட இந்த கரு முதற்கொண்டு எல்லாம் மிஸ் ஆகணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட் இருக்கும் அந்த புரோட்டாக்குள்ளே. இப்போ இதை நாளைக்கு கழிச்சு இதை தம்மு போடணும். புரோட்டா பார்த்தீங்களா எவ்வளோ மொறுன்னு இருக்குன்னு. ஒயிட்டாக இருந்தாலும் எந்த அளவுக்கு முறுக்கு மாதிரி மொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ ஃபாயில் பண்ணிட்டோம்னா அதில் போட்டு நம்ம வதக்கையே எல்லாத்தையும் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு மொறுன்னு இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எக் பாயில் பரோட்டா பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரிச்சாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. வித்தியாசமான பரோட்டா எக் வச்சு செஞ்சுருக்காங்க. இங்க பாருங்க பரோட்டா எவ்வளோ சின்னதாக அழகாக வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப சின்னதாக இருக்குது. எல்லா பரோட்டாவுமே நம்ம பெரிய பரோட்டா நம்ம வந்து இப்போ சாப்பிடணும்னா எக்கையும் இந்த பரோட்டாவையும் இப்படி வச்சு கூட இப்படி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, பை.